சமையலுக்கு தேவையான ஒரு 5 கிச்சன் குறிப்புகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிப் நம்பர் 1, சமைக்கிறப்போ புளி ஊற வைக்க மறந்துட்டோன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக பபிள்ஸ் வர அளவுக்கு ஹீட் பண்ணி மூடி போட்டு வச்சிட்டோன்னா சாஃப்ட் ஆயிரும். புளியை கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். டிப் நம்பர் 2, பால் காய வைக்கிறப்போ பாத்திரத்துக்கு மேலே சப்பாத்தி உருட்டுற கட்டையோ இல்லைனா ஒரு மரக்கரண்டியோ வச்சிட்டிங்கன்னா பால் கொதிச்சு வர்றப்போ பொங்கி கீழே வழியாமல் அப்படியே உள்ளே போயிடும். பக்கத்தில் நிற்கணும்னு அவசியம் இருக்காது. டிப் நம்பர் 3, மண் பாத்திரங்கள் வாஷ் பண்ணும்போது அரிசி மாவு, கடலை மாவு, கோதுமை மாவு ஏதாவது ஒரு மாவு யூஸ் பண்ணி ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிட்டு நார்மலாக லிக்விட் போட்டு ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிங்கன்னா கீறல்கள் விழாமல் உடையாமல் பாதுகாப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 4, பனிக்காலத்தில் வரக்கூடிய மூக்கடைப்பு, சளி தொந்தரவான பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி சாம்பிராணி ஏற்றும் போது மேலே ஒரு கிராம்பு வச்சு விட்டுட்டிங்கன்னா இந்த வாசனைக்கு அந்த பிரச்சனைகள் சுத்தமாக இருக்காது. டிப் நம்பர் 5, இந்த மாதிரி சிங்கிளாக ஏதாவது ரோஸ்லாம் வாங்குறீங்கன்னா இடத்த அடைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உள்ளே வச்சிட்டிங்கன்னா இடத்த அடைக்காமல் இருக்கும். பூவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோ பார்த்ததுக்கு லைக் கொடுங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.